இருக்கு, ரசம் சாதம் இருக்கு. வெயிட்டிங் மழை நிக்கட்டும் அப்படின்னு. அங்க ஷூட்லாம் வந்து வெளியில எல்லாம் போக மாட்டோம். எக்ஸைட்டிங்கா இருக்கும்ல. போட மாட்டாங்க, பட் அது ஒரு ஃபீலிங்காவே இருக்கு. மேக்கப் இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. மேக்ஸிமம் ஸ்விம்மிங் பூல் எல்லாம் டாஸ்க் கொடுக்க மாட்டாங்க. ஓட்டிடுற ஓகே ஆசைக்காக. இவ்வளவு காமெடி தனமா செஞ்சிருக்கிறாங்க. நல்லா இருக்கா இது. யாராவது நிப்பாங்களான்னு கேட்பீங்களா? இருப்பாங்க. கப் இருக்குன்னா அப்போ நமக்கு ப்ரூ காஃபி பிடி கம்பல்சரி வரும். கழிச்சு வலிக்கிட்டு ஆசையா இருக்கும். ஆமா, ஈஸியெல்லாம் பழக மாட்டாங்க. கொஞ்சம் ரிசர்வ்டா இருப்பாங்க. இங்க வெறுண்டும் குழம்பு வலிக்கிறதுனால டியூஷனுக்கு போயிட்டு ரூம் அடைச்சிருந்தா அப்படி இருக்கும் ஃபுல்லா. இது பின்பக்கம் பார்க்க தான் டேமேஜா இருக்கு, முன்னுக்கு நல்ல மாதிரி கொண்டு இருக்கு. கூட எனக்கு இதே இல்ல. சிட்டிங் ஹியர் பார்த்துருக்கீங்க? பார்த்துருக்கேன். ஆமா, கதைச்சு கொண்டு கதிச்சு கொண்டு போட்டு பேசுவாங்க. மூஞ்சிலாம் பேந்துரும். எந்திரிச்சிருப்பாங்க ஆல்மோஸ்ட். நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. தூக்கம் வந்துச்சா? போன வாங்கக்கு எப்படி இருந்துச்சு? டைம்ல மூடிடுவேன், பயம் வந்துடும். பின்னெல்லாம் தண்டனை கைதிகளை காணையில வெறுங்காதோடயே பண்ண எழும்புறது தூங்குறது பாக்கினா சரியா பிடிக்குது. நான் எடுக்கிறது வைக்கிறது கைகளை அடிக்கடி மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.